அனைவருக்கும் வணக்கம். நலம் தரும் உணவுல இன்னைக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான ஹெல்த் டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முன்னாடி எல்லாம் ட்ரெடிஷ்னலா ஃபாலோ பண்ணிட்டு இருந்த சில ஹெல்த் ப்ராக்டிசஸ், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே இப்ப இருக்கிற நம்ம ஜென்ரேஷன் நிறையவே மாத்திட்டோம், மறந்துட்டமும் கூட. குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களுக்கா இருக்கட்டும், ஃபீவரா இருக்கட்டும், கோல்டா இருக்கட்டும், வந்த உடனே நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறோம். ஆனா அது வரதுக்கு முன்னாடி, அது வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம்? ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் than கியூர் இல்லைங்களா? வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ கோல்ட் வராம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ப்ரிகாஷன்லாம் பண்ண வேணும் அப்படின்ற ப்ராக்டிசஸை பத்தி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது பேர் கற்பூரவள்ளி இலைங்க. இது கோல்டுக்கும் காஃபுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாஸ்மா பேஷண்ட்டுக்கு எல்லாமே ரொம்பவே இது கியூர் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஹேர் கிரே ஹேர் இருக்கு இல்லையா, அதெல்லாமே கியூர் பண்ணுது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா, இதுதான் தூதுவளை இலைங்க. இதுவுமே கோல்டுக்கும் காஃபுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ரன்னிங் நோஸுக்கும் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெடிசன் அப்படின்னு இதை சொல்லலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இது கியூர் பண்ணுது. ஸோ இதுதாங்க துளசி இலைன்னு சொல்கிறோம். இது இதுல இம்யூனிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்கு. எல்லா வித நோயையும் எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு பவர் இந்த துளசி பிளான்ட்டுக்கு இருக்குங்க. இது கோல்டு, காஃப், எல்லா வித ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கு இந்த துளசி இலை. ஸோ அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்குதுங்க. பிளட் ப்ரெஷரையும் பிளட் குளுக்கோஸ் லெவலையும் கண்ட்ரோல்டாக வச்சுக்குது. கிட்னி ஸ்டோன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஆர்த்ரைட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு ரொம்ப நல்ல மெடிசன் தான் இந்த துளசி இலை. ஸோ இது எல்லாருமே கன்சியூம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பட் ஆனால் பாய்ஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிறத தவிர்த்துக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் தண்ணியில் போட்டு குடிக்கிறது அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கன்சியூம் பண்ணும் போது பாய்ஸ்க்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அதை ரெடியூஸ் பண்ணுது அப்படின்னு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா, இது வெத்தலைங்க. ஸோ இது டே டு டே லைஃப் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரு இலை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இது ஒரு ஆன்டி ஆஸ்த்மேட்டிக் ஏஜென்ட்டுங்க. இது கோல்ட் அண்ட் காஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, கொலஸ்ட்ரால் லெவலை ரொம்பவே குறைக்குது. ஊண்ட் ஹீலிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஓரல் ஹைஜீனுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல இலைங்க இது வெத்தலை. ஸோ இதை எல்லாமே எப்படி கன்சியூம் பண்ணோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எல்லா இலையிலையுமே ஒன்னொன்னோ இல்லைன்னா ரெண்டோ நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதோட ஜூஸை டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கோல்டு காஃபுக்கு ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாக இருக்குங்க. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம கற்பூரவள்ளி இலை 2, துளசி இலை 2, தூதுவளை இலை 2, வெத்தலை பெருசாக இருக்கனால அது 1 மட்டும் போதுங்க. இதை எல்லாத்தையும் ஒரு தண்ணியில் கஷாயமாக கூட போட்டு குடிக்கலாம். அது கூட 1 pinch ஆஃப் டர்மரிக் பவுடர், 1 pinch ஆஃப் சீரகம், 1 pinch ஆஃப் பெப்பர் பவுடர் போட்டு 1 டம்ளர் ஊற்றி அது பாதி அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடும் போது அதோட சாறு நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் அது வீக்லி ஒன்ஸோ இல்லை 2 weeks ஒன்ஸோ நீங்கள் கன்சியூம் பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நெஞ்சில் சளி கட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க, கபம் கட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் முறிச்சு வெளியில் கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மெடிசன் இது. ஸோ இந்த வெத்தலையை தவிர இந்த கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை, அதுக்கப்புறம் துளசி இலை, இது எல்லாத்தையுமே நம்ம ரசம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தாளிப்பு கூட 2 இலையாக சேர்த்து நம்ம ரெகுலராக பண்ணும்போது அது கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ தூதுவளையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள் இருக்கும். அதனால பார்த்து அந்த முள்ளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொட்டீனாக இன்னும் விஷயம் என்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி குழந்தைங்களுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஹனி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் ஸ்ப்ரெட் பண்ணி டெய்லி ரெகுலராக கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இது இம்யூனிட்டியும் பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் காஃபை நல்லா கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது பட்டன் கற்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா கோல்டு இருக்குது, நெஞ்சு சளி கபம் கட்டியிருக்கு அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு ஒரு பட்டன் கற்பூரத்தை அது போட்டு நல்லா ஹீட் பண்ணி அதை உருகினதுக்கு அப்புறமா டாலரபிள் ஹீட் இருக்கும் போது அந்த குழந்தைங்களோட கழுத்தில் நெஞ்சு பகுதியெல்லாம் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாக்கா அது நல்லா அந்த சளியை முறிச்சு வெளியில் கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெத்தலையை நல்லா நெருப்பில் வாட்டி அது சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூட்டோட குழந்தைங்களோட நெஞ்சில் வச்சிங்கனாலும் அது எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு காரத்தன்மை உடைய ஒரு லீஃப் தாங்க. ஸோ இந்த காரத்தன்மை தான் அந்த கோல்டை முறிச்சு வெளியில் கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காவோட விதைங்க. இதுவுமே வந்து காஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாகவே வந்து இந்த சீட் இருக்கு இல்லையா, ஏலக்காக்குள்ளே இந்த சீட் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு மாத்திரை மாதிரி ஒரு சின்ன இந்த ஒரு விதையை வந்து நீங்கள் டெய்லி ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா காஃப் வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. யூஸ்வலாக வந்து நம்ம வந்து ஸ்வீட்ஸ்லாம் ஆட் பண்ணுறோம். நம்ம வந்து நினச்சிப்போம் அது வந்து டேஸ்ட்டுக்கு, வாசனைக்கு அப்படின்னு. பட் ரியல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட்டை வந்து நம்மளுக்கு தொண்டை கரகரப்பையும் கோல்டையும் என்ஹான்ஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் எல்லா ஸ்வீட்லையும் நம்ம ஏலக்காவை ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல மெடிசனுங்க. சொன்ன எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த எல்லா பிளான்ஸுமே நம்ம வீட்டிலேயே வந்து வளர்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ எல்லாருமே இந்த பிளான்ஸை வீட்டில் க்ரோ பண்ணுங்கள். ஃபீவரோ கோல்டோ வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடாமல் வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரிகாஷனாக ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிற மாதிரி இந்த ஹெல்த் ப்ராக்டிசஸ் ஃபாலோ பண்ணி எல்லாருமே ஹெல்த்தியாக இருங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். என்னோட சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச். பாய்.